இதுதான் 4440 ஸ்டீரியோ போர்டு ஐசி. இதில் பார்த்திங்கன்னா பேஸ் ட்ரிபிள் அட்டாச் வந்துடுது. ஒயர் கிட்டோட கொடுத்துருவாங்க. வால்யூம் கண்ட்ரோல் மட்டும் இருக்காது. அதை மட்டும் நீங்கள் வாங்கி 47K போட்டு சால்டிங் பண்ணிக்கணும். இதுதான் ஃபுல் ஒயரோடு வந்துடும். பேஸ் ட்ரிபிளுக்கான ஒயரு வருங்க. டிடின்னு போட்டிருப்பாங்க, அது ட்ரிபிள். பி போட்டுக்கிறது பேஸு. லெஃப்ட் சேனலுக்கான பேஸ் ட்ரிபிள் ரைட்டு. பார்த்திங்க, இது லெஃப்ட் சேனல், இது ரெண்டும் ரைட் சேனலு. லெஃப்ட்டுக்கு ரைட்டுக்கு ரெண்டுக்கு கொடுத்துருவாங்க. அப்புறம் 5 வோல்ட் ரெகுலேட்டர் கொடுத்துருவாங்க யூஎஸ்பி போர்டுக்காக. அப்புறம் 2 ஐசி வந்துருக்கும் உங்களுக்கு பாருங்கள். லெஃப்ட் சேனலுக்கு ரைட் சேனலுக்கு 2 ஐசி. நீங்கள் இதுக்கு ட்ரான்ஸ்ஃபார்மர் பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் 2 ஆம்ப் இல்லை 3 ஆம்ப் யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பீக்கர் பார்த்தீங்கன்னா 4 ஆம்பில் 13 வாட்ஸ் ஸ்பீக்கர் யூஸ் பண்ணலாம். 10 இன்ச் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இப்போ இதோட ஒயரிங் கனெக்ஷனை பற்றி நான் சொல்ல போகிறேன். வேறு இந்த 2 எல்லோ இருக்குது. 2 எல்லோ லெஃப்ட் சேனலோடது. ஒரு வால்யூம் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா 5 ஃபஸ்ட் இன்புட்லேருந்து போயிடுவோம். இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சேனலோட ஸ்பீக்கர் அவுட்புட்டு. இது ரைட் சேனலோட ஸ்பீக்கர் அவுட்புட்டு. அப்புறம் இது ரைட் சேனலோட வால்யூம் கண்ட்ரோலு. இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சேனலோட வால்யூம் கண்ட்ரோலு. இது இன்புட்டு. இந்த ரெட்டும் பிளாக்கும் இன்புட்டு. இன்புட் பார்த்திங்கன்னா இந்த டயோடுக்கு போகும். இன்புட் ரெட் கலர் ஒயரு. பிளாக் கலர் ஒயர் கெப்பாசிட்டரில் மாட்டியிருப்பாங்க. ஒரு சைடு கெப்பாசிட்டரில் மாட்டியிருப்பாங்க. இது 12 வோல்ட் இன்புட்டு, டிசி இன்புட்டு. இது வால்யூம் கண்ட்ரோல். இது வந்து 5 வோல்ட் யூஎஸ்பி போர்டுக்காக 5 வோல்ட் ரெகுலேட்டர்லேருந்து வரும். இது ஆடியோ இன்புட்டு. லெஃப்ட் சேனல் ரைட் சேனல் ஆடியோ இன்புட்டு. அப்புறம் இது பேஸ் ட்ரிபிள் பாருங்க. லெஃப்ட் ட்ரிபிள் பேஸு லெஃப்ட் சேனலுக்கு ரைட் சேனலு. இது உங்களுக்கு சால்டிங் பண்ணி வால்யூம் கண்ட்ரோலில் கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறேன். இவ்வளோதான். இந்த போர்டு அமேசானில் இருக்குது, ஃப்ளிப்கார்ட்டில் இருக்குது. நான் உங்களுக்கு லிங்க்கு கீழே அனுப்பிச்சி நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ ஃபுல்லாக ஒயரிங் முடிஞ்சது. இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பீக்கர் நான் இப்போ கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இந்த வால்யூம் கண்ட்ரோல் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சேனலுக்கு தனி ஒரு வால்யூம் கண்ட்ரோல் வச்சுட்டேன். ரைட் சேனலுக்கு தனியாக ஒரு வால்யூம் கண்ட்ரோல் வச்சுட்டேன். இது பார்த்திங்கன்னா ஏக்ஸு. இது அப்புறம் பேஸ் ட்ரிபிளுக்கு பாருங்கள். இது ட்ரிபிளோடது ஒயரிங் பார்த்துக்குங்க. எந்த மாதிரி கனெக்ட் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு பிளாக் ஒயர் வரும். இதில் ஃபஸ்ட்டு பிளாக் ஒயரு இந்த மாதிரி வச்சு ஃபஸ்ட்டு பிளாக் ஒயரு கனெக்ட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி வச்சு பிளாக்கு ரெட்டு எல்லோ, அதில் அதே மாதிரி வந்துருக்கு பாருங்கள். பிளாக்கு ரெட்டு எல்லோ, பிளாக்கு ரெட்டு எல்லோ. இது வந்து ட்ரிபிள், இது ட்ரிபிள். இது பேஸுக்கு உண்டானது வரும். க்ரீனு ப்ளூ ஒயிட்டு. அது ஒவ்வொரு போர்டில் கலர் மாறி வரும், அதுக்கு பார்த்து கனெக்ட் பண்ணிக்கங்க. க்ரீனு ப்ளூ ஒயிட்டு வரும். க்ரீன் ப்ளூ ஒயிட்டு, க்ரீன் ப்ளூ ஒயிட்டு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா 5 வோல்ட் அவுட்புட்டு. இதிலிருந்து 5 வோல்ட் வரும் யூஎஸ்பி போர்டுக்காக. நான் யூஎஸ்பி போர்டு கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். நான் இதில் வந்து சாங் ப்ளே பண்ண மாட்டேன், காப்பிரைட் விழுந்துடும். நான் உங்களுக்கு வந்து இப்போ வால்யூம் அதிகம் வச்சு அந்த செட்டிங்ஸ் மாறுமல்ல, அந்த சவுண்டு வச்சு காமிக்கிறேன். டுவெல் வோல்ட் பவர் சப்ளை இப்போ கொடுத்துருக்குறேன் இந்த போர்டுக்கு. இப்போ பேட்டரியிலிருந்து தான் கொடுத்துருக்குறேன், லேப்டாப் பேட்டரியிலிருந்து. அடுத்த மோடுங்க பாருங்கள். இது ஏக்ஸ் மோடு, இது ரெக்கார்ட் மோடு, இது ப்ளூடூத் மோடு. உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் இதை தனியாக ஒரு வீடியோ ப்ளே பண்ணி உங்களுக்கு போடுறேன். இப்போ ரிமோட் இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் ரிமோட்டு. இந்த ரிமோட் தான் இதுக்கு யூஸ் பண்ணுறது. இதில் பார்த்தீங்கன்னா மோட் பட்டன் கொடுத்துருப்பாங்க பாருங்க. மோட் பட்டன் இங்கே இருக்கும்.
இந்த வீடியோவில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த போர்டோட லிங்க் கீழே கொடுக்குறேன், நீங்களும் வேணால் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது பாருங்கள், லெஃப்ட் சேனல் ரைட் சேனல். இது கிரவுண்டு. உள்ளே பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே வந்து சின்னதாக கம்பி வந்திருக்கும், அது பார்த்தீங்கன்னா கிரவுண்டு. பிளாக் வந்து லெஃப்ட் சேனலு, ரெட்டு வந்து ரைட் சேனலு. இது 5 வோல்ட்டு இந்த போர்டுக்கு கூட பவர் சப்ளை கொடுத்துருக்குறேன்.